ஹை கைஸ், உங்கள் ஜிஎம்எஸ் தமிழா இன்றைக்கி வந்து என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பான் மாநிலத்தில் வந்து மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்திருக்கு. நிலநடுக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சி அளவுக்கு மிகப்பெரிய இது வைரலாக வந்துட்டுருக்கு. ஏன்னா 5 மணி நேரத்தில் வந்து 50 முறை நிலநடுக்கம் வந்திருக்கு. அப்போ வந்து 50 முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்படியே பூமி அதிர்ச்சி இருந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் எல்லாம் வந்து ஒரு அலர்ட்டாகி போயிட்டு திரும்ப வந்து நின்றுருக்கு. அப்படின்னா எவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்கு நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போ தான் இப்போ அடுக்குமாடி குடியிருப்பெல்லாம் இப்போ ஒரு இது ஆயிடுச்சுன்னா எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருந்தாலே வந்து கீழே விழுந்தாலும் சரிஞ்சிருந்தாலும் வந்து மக்கள் வந்து நிறைய பாதிக்கப்படுவாங்க. அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஜிஎம்எஸ் நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மிகப்பெரிய அப்டேட்டாக தான் அந்த விஷயம் வந்து ஜப்பானில் வந்து நடந்திருக்கு. ஜப்பானில் வந்து 2024 வந்து நியூ இயர் கொண்டாடுறதுனால நியூ இயர்னாலே இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுனால மிகப்பெரிய மக்கள் வந்து பயத்தில் வந்து உண்டாக்கியிருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அந்த நிலநடுக்கம் பார்க்கும்போது காட்சிகள் பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் அந்த வீடியோ 2 நிமிஷம் பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் சொல்லக்கூடிய தகவல் வந்து சேரும். とりあえず川の中に収まってるだけいいわ。何メートル？いやいやいや。こっちは大丈夫そうです。ああ、わからんか。です。இப்போ அந்த நிலநடுக்கம் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு வேவ் வந்து வந்துட்டுருக்கு. அந்த ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சவுண்டு வந்துட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த இடத்துல நிலநடுக்கம் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த தூண் அந்த இதில் மரங்களாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி ஆட்டி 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 அதுக்கப்புறம் வந்து நின்றுருக்குது. அப்போ பார்க்கும்போது மனசுக்கு இப்படி பயங்கரமாக இருக்கணும், அப்படியே இவ்வளோ பெருசு இதாக வந்திருக்கு அப்படின்றத சொல்லணும். ஏன்னா அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது கண்ணில் வந்து பயத்தை உண்டாக்குது. இப்படி வந்தால் கண்டிப்பாக கீழே விழுந்துடல பில்டிங்கு. எல்லா பில்டிங் இப்போ அங்கே இருக்கிற மஹால் இருந்து வீடுலேருந்து அதுக்கப்புறம் காருங்களிலிருந்து எல்லா இடத்துலையும் வந்து அந்த அதிர்ச்சி வந்து வந்துட்டு போகிறனால என்ன ஆகுதுன்னா, முன்னாடி இப்போ கால் மோதுறது, அதுக்கப்புறம் மோல்டுங்கெல்லாம் வந்து கீழே சரிகிறது, அதுக்கப்புறம் அந்த மாலில் இருக்கிற அந்த திங்ஸ் எல்லாம் மாட்டி வச்சுருப்பாங்களா அதெல்லாம் வந்து கீழே வந்து விழுறது, அதுமாரி சேதங்கள் வந்து மிகப்பெரிய சேதம் நடந்திருக்குது. இந்த ஜப்பான் மாட்டில் அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக இந்த மாதிரி நிலநடுக்கம் வந்துகிட்டே இருக்கும். அந்த நிலநடுக்கம் வரும்போது சேஃப்டியாக இருப்பாங்க, மக்கள் வந்து எதிர்வாங்க. ஆனால் வந்து அங்கே கடலோர பகுதி இருக்கிறனால என்ன அடிக்கடிக்கு இந்த நிலநடுக்கம் வந்து தொடர்ந்து வருது அப்படின்ட்டு நிறைய தகவல்களில் படிக்கும்போது புக்கில் பார்க்கும்போது தெரியுது. அந்த நிலநடுக்கம் வர்றதுக்கு முன்னாடி எப்படிலாம் சேஃப்டியாக வீடு கட்டலாம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வீடு கட்டி நிறைய இடத்துல வந்து இந்த நிலநடுக்கம் வந்தாலும் சேஃப்டியாக இருக்கிற மாதிரி நிறைய இடத்துல காட்சிகளை பார்த்தேன். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நிலநடுக்கம் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட சென்னையில் இந்த 50 முறை வந்துச்சு இல்லை அந்த நிலநடுக்கம் 5 மணி நேரத்தில். அதில் வந்து 1 மணி நேரத்தில் அந்த நிலநடுக்கம் வந்தாலும் சென்னை பில்டிங் அப்பார்ட்மெண்ட் பில்டிங்லாம் வந்து சரிஞ்சிருக்கும். அதேமாதிரி சென்னை ஆகட்டும் பெங்களூர் ஆகட்டும் அந்த நிலநடுக்கம் வந்துச்சுன்னா, ஏன்னா அவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து நிறைய இருக்குது. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சேஃப்டி இல்லாமல் நார்மல் அப்பார்ட்மெண்ட் வந்து கட்டியிருப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு நிலநடுக்கத்தில் இவ்வளோ ஒரு பாதிப்பு இருந்துச்சு. அதே மாதிரி இந்த சுனாமி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஜப்பானில் வந்து வருது. மக்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்குங்க. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா உதவிக்கான நண்பர்கள் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது மனசை வந்து உடஞ்சி போகிறோம். அந்தளவுக்கு ரோடு வீடு அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நிறைய சேதம் அடைஞ்சிருக்கு. நிறைய மக்கள் வந்து பாதிப்பை வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்கு அந்த நிலநடுக்கத்தில். இந்த நிலநடுக்கத்தில் வந்து சுனாமிக்கு அந்த எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதேமாரி சுனாமி வந்து எச்சரிக்கை கொடுத்ததும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தரைமட்ட ஃப்ளோரில் இருக்காங்க, எல்லாமே மேலே இருக்கிற ஃப்ளோருக்கு வந்து சேஞ்ச் ஆகிக்காங்க. ஏன்னா இந்த நிலநடுக்கம் வரும்போது ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலும் மேல் ஃப்ளோரில் இருந்தால் தப்பிச்சிக்கலாம், கீழே ஃப்ளோர் இருந்தால் மண்ணில் சரிஞ்சு இது இறந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. இது வரைக்கும் எந்த தகவல்படியும் இந்த எவ்வளோ பேர் இறந்தாங்க, இந்த நிலநடுக்கத்தில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னு தகவல் கிடைக்கல. ஆனால் இந்த நேரத்தில் நிலநடுக்கம் எடுத்திருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு விஷயத்தாவது தெரிஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு சில பேர் ஊடகங்களில் வந்து பேசுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் வந்து உயிரிழக்க நேர்ந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியேற்றிருக்காங்க. ஆனால் வந்து இந்த நிலநடுக்க பாதிப்புனால மக்கள் வந்து பீதியில் அடைஞ்சு எல்லாம் தெருவில் வந்துட்டு அங்கங்கே சேஃப்டிக்கான எப்படி வந்து இது பண்ணணும் அப்படின்ற விஷயத்த வந்து அங்கங்கே தேடிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ காட்சியில் பார்க்கும்போது மனசை வளைக்குது. அந்தளவுக்கு மிகப்பெரிய விஷயமாக வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் மாநிலத்தில் இந்த நிலநடுக்க பேரிடு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. இந்தமாதிரி ஜப்பானில் வந்து நிலநடுக்கம் வந்திருக்கா இல்லையான்றது கூட தெரியாது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம நாட்டில் நிலநடுக்கம் வந்து எப்படி வந்து முன்னெச்சரிக்கை இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை உங்கள் மேலான கருத்தில் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுட்டு ஜிஎம்எஸ் நம்மளை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.